ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு கீர்த்திஸ் vlog. அண்ட் இன்றைக்கி நம்ம மார்பு சளி இருமலை குணமாக்கக்கூடிய ஒரு சிம்பிளான கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் ஆர்: மிளகு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தனியா 1 ஸ்பூன், இஞ்சி நறுக்கி வச்சது ஒரு துண்டு. ஓகே, இப்போ நறுக்கி வச்ச இஞ்சி துண்டையும் தனியா அப்புறம் மிளகு எல்லாத்தையுமே இந்த சின்ன உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடிக்கும் போது கொஞ்சம் ஒரு 2 சொட்டு, சும்மா 2 சொட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மிளகும் தனியாவும் இடிக்கிறது போது ஜம்ப் பண்ணி வெளியே வரும். ஸோ தண்ணி ஊற்றினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இஞ்சி, மிளகு, தனியா எல்லாமே நல்லா மஞ்சிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி, மிளகு, தனியா இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொதித்த தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க ஒரு 10 நிமிஷம். நீங்கள் இந்த இஞ்சி, தனியா, மிளகுல கற்பூரவள்ளி வேணும்னா ஒரு 2 இலை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கற்பூரவள்ளி நல்லா சளி குணப்படுத்தும். நம்ம இந்த கஷாயம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கஷாயத்தை நான் கிளாஸில் ஊற்றுறேன். அண்ட் கஷாயம் பார்க்குறதுக்கு இந்த கலரில் இப்படி தாங்க இருக்கும். இந்த கஷாயத்தை நீங்கள் சளி, இரும்பல், மார்பு சளி, ஆஸ்துமான்னு எந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. நானும் சளியும் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி என் கூடவே இருந்துச்சு. கோல்டு அப்போல்லாம் நான் இந்த ட்ரிங்கை குடிக்க ஆரம்பித்தேன். அண்டு டக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்காது கோல்டுனா இந்த ட்ரிங்கை போட்டு கொடுங்க, சீக்கிரமாக குணமாயிடும். பயனுள்ளதை பகிர்ந்தேன் என்ற மன நிம்மதியுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா குமார். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.